ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது மாமியார் மருமக சேனல்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி கடாய் சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்றதை நான் சொல்கிறேன். சிக்கன் பொடியாக அரிஞ்சு 600 கிராம் வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சள் பொடி, மிளகுத்தூள், வெங்காயம் 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு இதுக்கு காஞ்ச மிளகா தான் காரம். எல்லாம் காஞ்ச மிளகா தான் பாருங்கள், இந்த மிளகா வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன். கருவேப்பிலை தான் அதுக்கு மெயினாக நிறைய போடணும். கொத்தமல்லி தழை கூட தேவையில்லை, போட்டாலும் போடலாம், நம்ம விருப்பம்தான். இது தனியா பவுட்ரு. இது தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம் வச்சுருக்கேன். இதுக்கு தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் இது எதுவுமே இல்லாத நம்ம சிக்கனை வறுக்க போகிறோம். அது எப்படின்றத நான் சொல்லிட்டேன், என்னென்ன தேவைன்னு. எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கடாய் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டேன். கடாய் காயட்டும். என்ன சொல்லவே இல்லை, எண்ணெய் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லலை. தேவையான அளவு எண்ணெய் நான் இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான் எண்ணெய். கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். இன்னொரு 1/4 டீஸ்பூன் இருந்தால் போதும். பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய் போடுறேன். பொரியட்டும். இது மிளகா கிள்ளி போடக்கூடாது, முழுசாவே தான் இருக்கணும். ஏன்னா கிள்ளி போட்டால் அந்த விதையெல்லாம் கொட்டிக்கும். அது விதை கொட்டினா நம்ம வாயில் கிடைச்சா ரொம்ப காரமாக இருக்கும். இது ஒரு 5 மிளகாய் எடுத்திருக்கேன் நான் 600 சிக்கனுக்கு. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் தேவைப்படும் போது நிறைய போட்டுக்கலாம், இல்லைன்னா கம்மியும் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கே இன்னும் கூட 2 காஞ்ச மிளகா போடலாம். நான் காரம் கம்மியாக இருக்கணும் சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில், அதனால் காரம் கம்மியாக செய்கிறேன். உங்கள் தேவைக்கு இன்னும் கூட 1 மிளகா சேர்த்துக்கலாம் நீங்கள். மிளகா பெருஞ்சீரகமும் சிவந்துடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கிறேன். சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு நம்ம தொட்டு சாப்பிட்லாம், அப்படியேவும் சாப்பிட்லாம். உடனே ரெடி ஆகிடும். இது ரொம்ப நேரம்லாம் இருக்க தேவையில்லை. வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். இதுக்கு தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது இது எதுவுமே தேவையில்லை. தேங்காய் எதுவுமே இல்லாத இது மிளகு தான். மிளகு காரம், இந்த காஞ்ச மிளகாய் தான் காரம். இதுக்கு மிளகாய் பொடியும் இல்லை. வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கும். தேவையான உப்பையும் போட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ நான் சிக்கன் போட்டுக்கிறேன்.
வதக்கிட்டு இருக்கேன். அது தண்ணி விடும் சிக்கனு. அதுலேயே அந்த சிக்கன் வெந்துடும், நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்லை. அப்படியே நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லாயிருக்கும். சிக்கனில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. எல்லாமே சாப்பிட்லாம். பார்த்தவங்க பெரியவங்க எல்லாம் வந்து சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாம் சுண்டி இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு வெந்துடுது சிக்கனு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உடனேவும் ஆகிடும். நம்ம எங்கேயா வெளில போயிட்டு வரோம் ஆனால் நான் இந்த டக்குன்னு இதை செய்துட்டு ஒரு ரசம் வச்சு கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போது பெப்பர் பொடி போடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதே போதும். இருந்தாலும் நம்மளுக்கு மிளகு போட்டோம்னா உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் மிளகு நல்லது உடம்புக்குன்றதுக்காக. கோல்டு இருந்தாலும் இந்த மாதிரிலாம் சமைச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கோல்டெல்லாம் சரியாயிடும். அதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி மிளகு சிக்கன் போட்டு வறுவல் பண்ணுறேன். அப்போ நான் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். ஹலோ, நாங்கள் சிக்கன் கடாய் சிக்கன் வறுவல் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இதை பாருங்கள் ரெடியாக இருக்குது. இதை நல்லா சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இதில் சிக்கனில் ப்ரோட்டீன் இருக்கிறதால நம்ம உடம்புக்கும் நல்லது. பசங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ப்ரோட்டீன் இருக்கும். அப்புறம் நம்ம இந்த கோல்டு ஒரு டைமில் மூக்கில் சளி ஒழுகுது, தலைவலி ஒரு மாதிரி கோல்டு இருக்கும்போது கூட நம்ம இந்த சிக்கன் செய்து சாப்பிட்டோம்னா சரியாயிடும், மிளகுத்தூள் போடுறதால. நீங்களும் சமைச்சு செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்றதை எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மாமியார் மருமகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.